மக்களே, வெல்கம் டு நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபேவரட் ஆக்ட்ரஸ்க்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. இதை பற்றி ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கேன். ஃபேவரட் ஹீரோயின் அப்படின்ற ஒரு அவார்டையும் ரீசெண்டாக வாங்கியிருந்தாங்க ஜி தமிழ் குடும்ப விருதுகளில் ஆக்ட்ரஸ் ஆர்த்திகா. இவங்க கார்த்திகை தீபம் சீரியலில் தீபா அப்படின்ற கேரக்டரில் ரொம்பவே சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக நடந்த ஜி அவார்ட்ஸ்லுமே பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் சீரியல் தான் எல்லா ஃபேவரட் கேட்டகரிஸ்லுமே அவார்டு வின் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு இந்த சீரியல் ஹீரோயினான ஆர்த்திகாவுக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் 6 அன்னைக்கு மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவங்களே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஈவன் அவங்க பண்ணலனாலும் அவங்களுடைய கோ ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்க இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. நவம்பர் 6 மேரேஜ்னு சொல்லியிருந்தாங்களே, பட் எந்த ஒரு பிக்சருமே சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகலை. என்ன ஆச்சு அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் இன்னைக்கு 2 days கழிச்சு அவங்களே அஃபிஷியலாக இன்ஸ்டாகிராமில் அவங்களோட மேரேஜ் பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான அந்த குட்டி குட்டி சில பிக்சர்ஸ் மட்டும் ஷேர் பண்ணி பெஸ்ட் மூமெண்ட்ஸ் ஆஃப் மை லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இன்னும் சீரியல் செலிபிரிட்டிஸ் யாரும் போகலை போல, பிகாஸ் அவங்க மேரேஜ் கேரளாவில் நடந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ மேபி அப்கமிங் வரும்போது வெட்டிங் ரிசப்ஷன் ஏதாவது வச்சாங்கன்னா கண்டிப்பாக கார்த்திகை தீபம் சீரியல் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனிவேஸ் இப்போதைக்கு அவங்க ஷேர் பண்ண அந்த க்யூட்டான பிக்சர்ஸ் மட்டும் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். மாப்பிள்ளை யாருன்னு தெரியல, ஒரு பேருமே தெரியல, இதுக்கு முன்னாடி ஒரு பார்த்தா மாதிரியும் தெரியல. மேபி அவருமே மலையாளியாக இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எனிவேஸ் நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம் ஆக்ட்ரஸ் ஆர்த்திகா அவர்களுக்கு. மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.